ஜஸ்ட் 175 rupees இருந்தா போதும் தமிழ்நாட்டுக்குள்ள ஆபரேட் ஆகிற ஒரே ஒரு ட்ரெயினான ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ்ல நீங்க டிராவல் பண்ணலாம். கோயம்புத்தூர் டு மயிலாடுதுறை 362 கிலோமீட்டர்ஸ்க்கு டியூஸ்டேஸ் தவிர வீக்லி 6 days ஆபரேட் ஆகிற ஒரு ட்ரெயின் தான் 12084 12083 ஜன் சதாப்தி சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். கோயம்புத்தூர்ல இருந்து மார்னிங் 7:15 கிளம்புற ட்ரெயின் ஆஃப்டர்நூன் 1:45 PM மயிலாடுதுறை போய் ரீச் ஆகுது. மொத்தமா 6 hours 30 minutes இந்த ட்ரெயின் டிராவல் டியூரேஷன் எடுத்துக்கிறது. கோயம்புத்தூர்ல இருந்து இருகூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், திருச்சி, தஞ்சாவூர், பாபநாசம், கும்பகோணம் ஆகிய ஸ்டாப்பிங் எல்லாமே நின்று இந்த ட்ரெயின் மயிலாடுதுறை போய் ரீச் ஆகுது. இந்த ட்ரெயின்ல 20 நார்மல் சேர் கார் கோச்சஸ், 2 ஏசி சேர் கார் கோச்சஸ் இருக்குது. டெடிகேட்டடா அன்ரிசர்வ் கோச்சஸ் எல்லாமே கிடையாது. ஜன் சதாப்தியை பொறுத்த வரைக்கும் ரிசர்வேஷன் முக்கியம். ட்ரெயின் கிளம்புறதுக்கு லாஸ்ட் 4 hours முன்னாடி வரைக்கும் இந்த ட்ரெயின் டிக்கெட் அவைலபிலிட்டி இருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ள ஆபரேட் ஆகிற ஒரே ஒரு ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் கோயம்புத்தூர்ல இருந்து டெல்டா டிஸ்ட்ரிக்ட்ஸை கனெக்ட் பண்ற ஒரு முக்கியமான ஒரு ட்ரெயினா இப்போ வரைக்கும் இருக்குது. இந்த ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் பொறுத்த வரைக்கும் டெடிகேட்டடா பேண்ட்ரி கார் கிடையாது. இதுல ஆன்போர்ட் கேட்டரிங்ல நிறைய விதமான ஸ்நாக்ஸ் எல்லாமே வருது. இந்த ட்ரெயினோட ஃபுல் டிராவல் ஜர்னி நம்ம யூடியூப் சேனல்ல இருக்குது.